அந்த காலத்தில் மழை வரலின்னா என்ன பண்ணுவீங்க? மழை வரணும் ஊருக்கால கொசம் மங்குடத்தை எடுத்து எல்லாம் ஊரே சேர்ந்து ஒரு 10-20 ஒம்பளையும் சேர்ந்து குளத்தை தூக்கிட்டு போய் ஊருக்கால புழுதண்ணியோட பழைய சோத்தை வாங்கிட்டு வந்து புல்லாறு கோயில் கொண்டாந்து முன்னால் வச்சு எல்லாம் கொண்டு வேலி தலை ஒரிச்சு எங்களுக்கு விரலெல்லாம் கொப்பளம், எங்களுக்கு கள்ளித்தலை ஒரிச்சு எங்களுக்கு கையெல்லாம் கொப்பளம். சோழகிரி ராசாவே மக்க சோத்து கழுவுறாங்கோ, மாலகிரி ராசாவே நீ மழையா புளியோணும், நாடு செழிக்கணும், நல்ல மழை வேயணும், ஊரு செழிக்கணும், உத்தமழை வேயணும், ஆண்டவனே கடவுளே படைச்சவனே பகவானே அப்படின்னு எல்லாம் கும்மி அடித்து அந்த சோத்தை கரைச்சி உப்பு இல்லாத வாங்கி இறங்காய கடிச்சிக்கிட்டு கையில் எல்லாம் குடித்து பீத்த கூடை பீத்த முறம் எல்லாம் பீத்த திடுப்பு எல்லாம் பீத்த கூடையில் ஓட்டுக்கிட்டு கத்தில் ஓட்டுக்கிட்டு மழை வெயிலும் சீராட்டு போய் மேற்கிட்டாடி இறக்கி அங்கே போய் எல்லாம் கட்டி அழுது அப்புறம் எல்லாம் 4 பேர் போய் என்ன இப்படியாக போயிரு பஞ்சமாவாக போயிரு எப்படியோ மழை வெயிமெல்லாம் கூட்டி பெரிய கிளவியெல்லாம் போய் எங்கள் பாட்டியெல்லாம் போய் கூட்டிக்கிட்டு வரதில்ல அந்த கூடையில் அவத்தையே எரிஞ்சிட்டு. அப்புறம் நான் சின்ன பிள்ளையில அப்படி மழை பிடிச்சி பட்டையை பெஞ்சு அதே பண்ணி ஆமாம் மாட்டை கொளுத்து நிற்கிறாங்க, சிரிப்பாங்க, அழுவாங்களா, கண்ணு கண்ணீர் கொளுத்து நிற்கிறாங்க. சாமி திமிரெடுத்து போகிறோம். சரி நாம்பளாவது பண்ணலாமே, பண்றவங்க நான் போய் பண்ணுவேன் பொறுத்தாலும் ஒரு கம்முன்னு தாத்தா சொல்ற மாதிரி எங்க ஊர்ல மலைச்சோறு எடுத்த ஞாபகம் எனக்கு இருக்குது.